ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பின்சி. நம்ம இப்போ வாட்டர் ஃபவுண்டைன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். ஃபவுண்டைன் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் திங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்க போகிறோம். இது ஒரு பேஷன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அதை அலங்கரிக்கிறதுக்காக கொஞ்சம் ஃப்ளாஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் கல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். ஃபேப்ரிக் பெயிண்ட் ஒன்று ஆரஞ்சு கலர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ப்ரஷ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா இது எதுக்குன்னா இந்த ஃப்ரூட்டி பாட்டிலில் அடிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது ஒரு வாட்டர் பம்பு நான் வாங்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு அடி நீளம் உள்ள ஒரு ஓஸ் வந்து நான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வாட்டர் பம்பு வாங்க வேண்டிய லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். வாங்கன்னு தேவையுள்ளவங்க வாங்கிக்கோங்க. இது அது மட்டும் இல்லை, இது ஒன்றா அக்வாரியத்துலேயும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்டிக்கரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த இடத்துல வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த பவுலில் சென்டரில் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்காக நம்ம இதை இப்படி வச்சு மார்க் பண்ணி எடுக்க போகிறோம். நான் இப்போ இந்த சோல்டரிங் மிஷின் வச்சு இதில் ஓட்டை போட போகிறேன். உங்கள்கிட்ட சோல்டரிங் மிஷின் இல்லைன்னா ஒரு இரும்பு கம்பி எடுத்து சூடாக்கி அதை ஓட்டை போட்டுக்கோங்க. நம்ம இப்போ ஓட்டை போட்டு முடிச்சிட்டோம். இதில் ஃபவுண்டைன் மாதிரி தண்ணி வர்றதுக்காக சைடில் ஓட்டை போட போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு பீஸில் நம்ம இந்த சைடில் ஓட்டை போடணும். இதில் ஓட்டை போட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா இந்த பீஸ் எடுத்து இந்த இடத்துல ரவுண்டாக இதில் ஓட்டை போட்டு முடிஞ்சிடுச்சு. இனி இந்த நம்ம கவனமாக கீழே வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்புறமா இதில் நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். ஃபவுண்டைன் பார்க்க நல்லா இருக்கிறதுக்காக நம்ம இதில் கலர் அடிக்க போகிறோம். இப்போ 2 பீஸ்லையும் பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. பவுலில் நான் இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறேன்.
ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இந்த எம்சீல் வச்சு இந்த சைடெல்லாம் அடைக்கணும். எம்சீல் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி நம்ம அதில் வச்சு அடைக்க போகிறோம். இப்போ இது ஒட்டி முடிஞ்சிருச்சு. இனி இந்த பாட்டிலில் நம்ம இந்த கீழ்ப்பகுதியில் ஓட்டை போட்டு இது எவ்வளவும் எடுத்துடணும். எதுக்காகனா இந்த ப்ளக் இதுக்குள்ளாடி போகிறது மாதிரி இதை நம்ம ஓட்டை போட்டு எடுத்துக்கணும். இந்த ஒயரு இதில் தட்டாமல் இருக்கிறதுக்காக இதில் கொஞ்சம் அறுத்து விட போகிறோம். இனி நம்ம இந்த வாட்டர் பம்பை இதுக்குள்ளடி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வாட்டர் பம்பை இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இனி நம்ம இந்த பவுலை இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா இங்கே ஒரு பேஷன் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஷனுக்கு உள்ளாடி இதை நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கலர் கல் எல்லாம் தூக்கி இங்கே உள்ள வைக்க போகிறோம். இப்போ டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. இனி நம்ம இதில் தண்ணி ஊற்ற போகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நமக்கு அன்பு மீன் கொண்டு வந்திருக்கான். இப்போ நம்ம இதில் மீனை விட போகிறோம். ஓடியா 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 இங்கே வா. இப்போ நாங்கள் விட போகிறோம் மீனை.
நம்ம வாட்டர் ஃபவுண்டைன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி சுவிட்ச் ஆன் பண்ணி பார்ப்போம். வாவ்! ஓ! சூப்பர்! வாட்டர் ஃபவுண்டைன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் சேனல்.